friends, welcome to Anar Cooking channel. இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா பிரெட் பொரியல் தான் பார்க்க போறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் வாங்க பார்த்திரலாம். பெரிய வெங்காயம் சின்ன சின்னதா நறுக்கி வெச்சுக்கோங்க. அப்புறமேட்டு பிரெட்டை சின்ன சின்னதா கட் பண்ணி வெச்சுக்கோங்க. அப்புறம் கொத்தமல்லி அதையும் வந்து சின்ன சின்னதா கத்தியில வந்து அறுத்து வெச்சுக்கோங்க. தக்காளி, பச்சை மிளகாய் 2 எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை, மிளகாத்தூள், உப்பு, கடலை எண்ணெய் எடுத்துக்கோங்க. இதை வச்சு தான் நம்ம இன்னைக்கு சிம்பிளான ஒரு டிஷ் செய்ய போகிறோம். வாங்க செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு கேஸை வந்து நீங்கள் கேஸை ஆன் பண்ணி கடாயில் ப்ரெட்டை வறுத்துக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்ச ப்ரெட்டை இந்த ஆயில் நல்லா சூடானவுடனே இதில் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா வணக்கிடுங்க. ஆயில் வந்து கொஞ்சமாக ஊற்றுங்க. லைட்டாக ப்ரௌன் ஆனால் போதும், ரொம்ப ப்ரௌன் ஆகணும் அப்படிலாம் இல்லை. நல்லா வறுத்துருச்சு. இப்போ நம்ம எடுத்த பிளேட்டில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ கடாயில் ஆயில் ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்ச கருவேப்பிலையும் வெங்காயமும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா எண்ணெய் சூடான வாட்டி இப்போ பச்சை மிளகா ஆட் பண்ணிடலாம். இப்போ ஆனியன் ஆட் பண்ணிடலாம். ஆனியன் நல்லா ப்ரௌனிஷாக ஆகணும். செஞ்சு வச்சுருந்தது இப்போ வாங்க நம்ம செஞ்சு வச்சுருந்ததில் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரணும். அது அளவு வந்து நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. உப்பும் ஆட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே நம்ம மிளகாய் எடுத்துருக்கோம், அதனால் கொஞ்சமாகவே ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வணங்கணும். நம்ம எடுத்து வச்ச ப்ரெட்டை வந்து அதுலேயே ஆட் பண்ணிக்கலாம். ஃபைனலாக நம்ம வந்து இதில் கொத்தமல்லி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட பிரெட் பொரியல் ரெடி. வாங்க நம்ம பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி பார்த்துடலாம். ஓகே, பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பரான பிரெட் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். தேங்க்ஸ் டு வாட்சிங் மை வீடியோ ஃப்ரெண்ட்ஸ். பை.